ජෝන් පොස්කෝ කියන කාන්තාව ප්‍රියදර්ශිනී කියන කාන්තාව මේ මගේ සේවාදායකයට විරුද්ධව දිගින් දිගටම සිද්ධ කරන ලද අපහාසාත්මක වීඩියෝ ඉදිරිපත් කරමින් සහ අසත්‍ය ප්‍රකාශ ඉදිරිපත් කරමින් මගේ සේවාදායකයට විරුද්ධව දිගටම කටයුතු සිද්ධ කරනවා. ඒ සම්බන්ධයෙන් පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරන්න තමයි අද අපි මේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට ආවේ. එහිදී විශේෂයෙන්ම මේක ආසන්නව සිදුවීම වෙන්නේ 3/26 වෙනි දින මේ අවුරුදු 3/26 වෙනි දින මේ අදාළ කාන්තාව විසින් මගේ සේවාදායකයා සහ තවත් 5 දෙනෙක් විසින් මන්නාරම් ප්‍රදේශයේ ඉඩම් නීති විරෝධී ලෙස විකුණන බවට ඇයට අයත් ඉඩම් නීති විරෝධී විකුණන බවට අසත්‍ය ප්‍රකාශයක් පළ කරනවා සමාජ මාධ්‍ය හරහා. ඒ ප්‍රකාශයට පිළිතුරක් ඒ ප්‍රකාශය අසත්‍ය ප්‍රකාශයක් බවට මහේස්ත්‍රාත් අධිකරණය මන්නාරම් මහේස්ත්‍රාත් අධිකරණයේදී නියෝගයක් නිකුත් කරලා තියෙනවා අපිට ඒ ඉඩම් අයිති බවට. ඒ අනුව තමයි අපි ආ ඉඩම් විකිණීම සිදු කරන්නේ. ඒ සිද්ධිය සම්බන්ධයෙන් දිගින් දිගට මේ දැනත්තිය විසින් අසත්‍ය ප්‍රකාශ නිකුත් කරමින් වීඩියෝ කට නිකුත් කරලා තිබුණා. ඒ සම්බන්ධයෙන් තමයි අපි අද පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරන්න විශේෂයෙන්ම අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට ආවේ. ඒ වගේම මේ දැනත්තිය දිගින් දිගට සමාජ මාධ්‍ය හරහා ප්‍රකාශ කරනවා ඇයට මන්නාරම් ප්‍රදේශයේ ඉඩම් මක්කර 6000ක ප්‍රමාණයක් අයත් වන බවට අපි දන්න නීති අනුව 6000ක් අකර 6000ක ප්‍රමාණයක් සාමාන්‍ය තනි පුද්ගලයෙක් අයත් වෙන හැකියාවක් නැහැ සහ ඒ සම්බන්ධයෙන් ලේඛන පවතින බවට දිගින් දිගට ප්‍රකාශ කරලා තියෙනවා. ඒ අනුව කුඩ ලේඛන සැකසීම සම්බන්ධයෙන් යම් ගැටලුවක් තියෙනවා. ඒ කියන කාරණා සියල්ලටම අදාළව පැමිණිලි ඉදිරිපත් කිරීමට තමයි අපි අද අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට පැමිණෙන්නේ. மேலே குற்றச்சாட்டான வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. அதுக்காக வேண்டி நான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு நீதி கேட்டு என்னென்னு சொன்னால் நான் 6000 ஏக்கர் காணிகளை பிடித்து பிடிச்சி வச்சிருக்கிறேன்னு சொல்லி அவதூறான பேச்சுகளை வெளிப்படுத்திருக்காங்க. ஆகையால் நான் இந்த நாட்டில் க்ளீன் ஸ்ரீலங்காவுக்கு கீழால் இந்த நாட்டில் நல்ல ஒரு தீர்ப்பு எனக்கு கிடைக்கும் என்று நம்பி நான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்திருக்கேன். அவங்களை கூப்பிட்டு விசாரித்து இந்த முடிவெடுக்கிற சொல்லி வந்திருக்கேன். இப்போ அந்த பெண்மணி ஏன் அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? என்னென்னு சொன்னால் அவங்க என்னென்னா இந்த பேரை சீரழிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு பின்னால் இருக்கிற ஒரு சக்தி கொண்டு அவங்களோட செயல்படுது. அந்த சக்தியோடு சேர்ந்து இவன் என்னை சீரழிக்கணும்னு சொல்லி அவங்க முடிவெடுத்து இப்படியாப்பட்ட ஒரு அவதூறுகளை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் போது நான் நம்புகிறேன். உண்மைக்குமே அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகளுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லையா? முழுதாக எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. 6000 ஏக்கர் காணி சொல்கிறாங்க. 6000 ஏக்கர் தனியார்பட்ட காணி எதுவும் அங்கே அப்படியாப்பட்ட காணிகள் இல்லை யாருக்கும். 6000 ஏக்கர் இருக்குமா அது அரசாங்கத்துக்கு தான் இருக்கும். அரசாங்கத்துக்கு இருக்குன்னு அரசாங்கத்துக்கு தெரியும் தானே. இதே நான் என் அப்பாவோட மௌத்துக்கு பிறகு நான் எந்த காணியை வாங்குறது கொடுக்குறது எடுக்கிறது செய்கிற தொழில் நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக நான் செஞ்சு வரேன். இதை திடீர்னு இப்போ தனக்கு 6000 ஏக்கருக்கு 7000 ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி அவமானமாக என்னை மீடியா சோஷியல் மீடியாவில் இது மட்டும் இல்லை இதே போல் பல தடவைகள் அதை அவதூறுப்படுத்தி என்னை இன்சலுக்கு ஆளாக்கி என்னை மனநிலையை பாதிக்க வச்சுருக்கு. நான் இந்த சிஐடியில் ஒரு முறைப்பாடு செஞ்சு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் உண்மை எப்பவும் வெல்லும் என்று நான் விரும்புகிறேன்.